ஹாய் வியூவர்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துபாயில் இங்கே வந்து ஒரு அலர்ட் சிஸ்டம் இருக்குது. பப்ளிக் சேஃப்டிக்காக துபாய் போலீஸ்லேருந்து இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்கேஸ் வந்து நம்மளுக்கு எதாவது எமர்ஜென்சி அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இது வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே வந்து அட் அ டைமில் வந்துடும். ஸோ இது ஒரு எமர்ஜென்சி அலர்ட் மாதிரி. ஸோ நமக்கு என்ன மெசேஜ் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃபோனில். ஸோ என்ன போட்டிருக்கான் அப்படின்னா, துபாய் இஸ் எக்ஸ்பெக்டட் வித்தின் அ ஃபியூ ஹவர்ஸ் டு எக்ஸ்பீரியன்ஸ் அதர்ஸ் வெதர் கண்டிஷன்ஸ். ஸோ ப்ராபப்ளி வந்து பெரிய மழை இல்லை புயல், மணல் புயல் இந்த மாதிரி ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது சம்மந்தமாக தான் இப்போ ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அண்ட் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஃபியூ ஹவர்ஸில் இது நடக்கும், ஸோ பி சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு துபாய் போலீஸ்லேருந்து இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இங்கெல்லாம் எப்படின்னா, மோஸ்ட்லி இந்த மாதிரி ஒரு அலர்ட் வந்துச்சுன்னா 95% வந்து அது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம செக் பண்ணி பார்ப்போம் வெதர் கண்டிஷன் மோசமாகதா இல்லையா அப்படின்ட்டு. இப்போது டைம் வந்து 10 PM ஆச்சு. ஸோ ஃபியூ ஹவர்ஸ்க்கு அப்புறமா செக் பண்ணி பார்ப்போம் வெதர் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஃபீச்சர் இங்கே துபாயில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. வெதர் கண்டிஷன் ஆகட்டும், இல்லை வேறு ஏதாவது இம்பார்ட்டண்ட் அலர்ட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் துபாயில் இருக்கிற எல்லாத்துக்குமே அட் அ டைமில் வரும் இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி. ஸோ இந்த ஃபீச்சர் வந்து இந்தியாவில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்கள் தாட்ஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்னும் ஃபியூ ஹவர்ஸ்க்கு அப்புறமா வெதர் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ண போகிறோம். ஸோ இப்போதைக்கு பார்த்தா லிட்டில் கொஞ்சம் வந்து சரியாக சொல்ல தெரியல. வெதர் வந்து ஒரு மாதிரி வேகாக இருக்குது, டெம்பரேச்சர் டல்லாக இருக்குது. லெட்ஸ் சி, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஒரு ஃபியூ ஹவர்ஸ்க்கு அப்புறமா வெதர் கண்டிஷன் சேஞ்ச் ஆகுதா அப்படின்ட்டு.